ஸ்ரீ குருபியோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மகாவிஷ்ணுவுக்குரிய புதன்கிழமை திருவோண நட்சத்திரம் கூடிய நன்னாள். இந்த நாள்ல சகல பிணை தீர்க்கும் மகா சக்தி வாய்ந்த சஞ்சீவினி மந்திரமான அமிர்த சஞ்சீவினி தன்வந்திரி மந்திரம் பார்க்கலாம். ஒரு மனிதன் தேக ஆரோக்கியத்துடன் இருந்து விட்டால்தான் மற்ற எல்லா வேலைகளையும் திறம்பட செய்ய முடியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பர். எனவே தன்வந்திரி பகவானை மனதில் நிறுத்தி வழிபடுவது மிக நல்ல அற்புத பலன்களை தரும். பார்க்கடல் கடையப்பட்ட போது அதிலிருந்து தோன்றியவர் தன்வந்திரி. சூரிய பகவானிடமிருந்து ஆயுர்வேதத்தை கற்று தேர்ந்த 16 மாணவர் மிகவும் முக்கியமானவர் தன்வந்திரி பகவான். பிரம்ம வைவர்த்த புராணம் சொல்றது. வேதங்கள் மற்றும் புராணங்கள் தன்வந்திரியை தேவர்களின் மருத்துவர் என்றும் ஆயுர்வேத மருத்துவத்தின் கடவுள் என்றும் குறிப்பிட்டு சொல்றது. இந்த அமிர்த சஞ்சீவன தன்வந்திரி ஸ்தோத்திரம் ஸ்ரீ சுதர்ஷன சம்ஹிதையில சிவபெருமானுக்கு சொல்லப்பட்டது. எந்த கொடிய தீராத நோயாக இருந்தாலும் இந்த ஸ்தோத்திரம் சொல்ல விரைவில் குணமாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குணப்படுத்தவே முடியாது என்றும் சிகிச்சை அளிப்பது கடினம் என்றும் சொல்லப்படும் பயங்கரமான நோய்களும் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் விரைவிலேயே அழிந்து அவர்களது ஆயுட்காலம் அதிகரிக்கிறது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அகால மரணம் முடிவுக்கு வரும் கண் திருஷ்டி கிரக தோஷங்கள் மற்றும் எதிரிகளால் ஏற்படும் துன்பங்கள் பில்லி சூனியம் பேய் பிசாசுகள் என துஷ்சக்திகளால் ஏற்படும் பயம் மற்றும் அனைத்து தடைகளும் அழிக்கப்படுகின்றன. இது போன்ற எல்லா வகையான தீமைகளும் பல்வேறு பிறவிகளால் ஏற்படுகின்றன. இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் இவை அனைத்தும் முடிவுக்கு வரும். நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் மனம் பயத்தால் கலங்குகிறது. இந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரம் எல்லா நோய்களையும் நீக்கி பயத்தையும் அழித்து அமிர்தம் போன்று செயல்படுகிறது. ஆயுட்காலத்தை அதிகரிக்க செய்கிற அற்புதமான பிரார்த்தனை இது. கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்களையும் பாதுகாத்து குழந்தைகளுக்கும் உயிர் கொடுக்கின்றது இந்த சஞ்சீவினி ஸ்தோத்திரம். அவ்வளவு மகா சக்தி வாய்ந்தது. எல்லா பிரச்சனைகளையும் அழித்து எல்லா தடைகளையும் தணிக்கிறது. அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கிறது. பூஜை அறையில் விளக்கேற்றி மகாவிஷ்ணுவை வழிபட்டு இந்த ஸ்தோத்திரத்தை காலையிலும் மாலையிலும் சொல்ல வேண்டும். ஏலக்காய் சர்க்கரை கலந்த பசும்பால் அல்லது வெண்ணெய் வைத்து நைவேத்தியம் செய்யவும். இரண்டு முறை சொல்ல முடியாதவர்கள் தினமும் ஏதேனும் ஒரு நேரத்தை தேர்வு செய்து அந்த நேரத்தில் பாராயணம் செய்து வர விரைவில் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நோய் குணமாகி ஆரோக்கியம் மேம்படும். மரணம் தூர ஓடிவிடும் என்பதில் சந்தேகமில்லை. மரண தருவாயில் உள்ளவர்களையும் மீட்டெடுக்கும் மகா சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் இந்த அமிர்த சஞ்சீவன ஸ்தோத்திரம். புற்றுநோய் போன்ற மிகப்பெரிய நோய்களுக்கும் அருமருந்தாக உள்ளது இந்த ஸ்தோத்திரம். இது சகல பிணிகளையும் நோய்களையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான மகா ரோக நிவாரண சஞ்சீவன மந்திரம் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் எனக்கு ரெண்டு வரி மந்திரம் சொல்லுங்க என்று சொல்லி கேட்பதால் முதலில் இதிலேயே ரெண்டு வரி மந்திரமா சொல்லப்பட்டிருக்கு. அதை பார்த்துவிட்டு நம்ம முழுமையான தன்வந்திரி ஸ்தோத்திரம் பார்க்கலாம். நோய் தீர சொல்ல வேண்டிய மந்திரம். எந்த நோயாக இருந்தாலும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வியக்கத்தக்க வகையில் உடனடியாக பலன் பெற வேண்டுமென்றால் இந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரத்தை சொல்ல வேண்டும். அமிர்த சஞ்சீவினி மந்திரம். ஓம் நமோ பகவதி மிருத சஞ்சீவினி சாந்தி குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே அமிர்த சஞ்சீவினி சாந்தி குரு குரு ஸ்வாஹா. அசுரகுரு சுக்கராச்சாரியார் இந்த மந்திரத்தை உபயோகித்து இறந்தவர்களை கூட மீண்டும் உயிர் பெறச் செய்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம் பலன் பெற வேண்டுமென்றால் இந்த மந்திரத்தை சொல்லலாம். உறவினர்களுக்கோ அல்லது மற்றவர்கள் உடல் நலம் பெற வேண்டுமென்றால் இந்த மேலே சொல்லப்பட்ட இந்த மந்திரத்தை சொல்லி சாந்தி என்ற வார்த்தைக்கு முன்னதாக சம்பந்தப்பட்டவரது பெயரை சேர்த்துக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு கணேசன் உடல் நலம் பெற வேண்டும் தீராத நோய் தீர வேண்டும் என்றால் ஓம் நமோ பகவதி மிருத சஞ்சீவினி கணேச சாந்தி குரு குரு ஸ்வாகா என்று சொல்ல வேண்டும். நாம இப்போ சகல பிணி தீர்க்கும் சஞ்சீவினி மந்திரமான அமிர்த சஞ்சீவன தன்வந்திரி மந்திரம் பார்க்கலாம். அமிர்த சஞ்சீவன தன்வந்திரி ஸ்தோத்திரம். அதா பரமஹம் வக்ஷ்யே மிருத சஞ்சீவனம் ஸ்தவம் யஸ்யானுஷ்டான மாத்ரேன மிருத்யுர் தூராத் பலாயதே அசாத்யா கஷ்ட சாத்யாஷ்ச மகாரோகா பயங்கராஹ ஷீக்ரம் நஷ்யந்தி படனாதஸ்யாயுஷ்ச பிரவர்ததே ஷாகினி டாகினி தோஷா குத்ருஷ்டி கிரஹ சத்ருஜாஹ.
பிரேத வேதாள யக்ஷோதா பாதா நஷ்யந்தி சாகிலாஹ துரிதானி சமஸ்தானி நானா ஜன்மோத்பவானி ச சம்சர்கஜ விகாராணி விலீயந்தேஸ்ய பாடதஹ சர்வோபத்ரவநாஷாய சர்வபாதா பிரசாந்தயே ஆயுஃப் ப்ரவ்ருத்தயே சைதத் ஸ்தோத்ரம் பரமமத்புதம் பாலக்ரஹாபிபூதானாம் பாலானாம் சுகதாயகம் சர்வாரிஷ்டகரம் சைதத் பலபுஷ்டிகரம் பரம் பாலானாம் ஜீவனாயைதத் ஸ்தோத்ரம் திவ்யம் சுதோபமம் மிருதவத்சத்வஹரணம் சிரஞ்சீவித்வகாரகம் மகாரோகாபிபூதானாம் பயவ்யாகுலிதாத்மனாம் சர்வாதிவ்யாதிஹரணம் பயக்னமமிருதோபமம் அல்பமிருத்யுஶ்சாபமிருத்யுஃ பாடாதஸ்ய ப்ரணஶ்யதி ஜலாக்னிவிஷஶஸ்த்ராரி நஹி ஶ்ருங்கீ பயம் ததா கர்ப்பரக்ஷாகரம் ஸ்த்ரீணாம் பாலானாம் ஜீவனப்ரதம் மகாரோகஹரம் நிருணாம் அல்பமிருத்யுஹரம் பரம் பாலா விருத்தாஶ்ச தருணா நரா நார்யஶ்ச துக்கிதாஹ பவந்தி சுகினஃ பாடாதஸ்ய லோகே சிராயுஷஃ அஸ்மாத் பரதரம் நாஸ்தி ஜீவனோபாய ஐஹிகஃ தஸ்மாத் சர்வ பிரயத்னேன பாடமஸ்ய சமாசரேத் அயுதாவ்ருத்திகம் வாத சஹஸ்ராவ்ருத்திகம் ததா ததர்தம் வா ததர்தம் வா படேதேதச்ச பக்திதஹ கலஷே விஷ்ணுமாராத்ய தீபம் பிரஜ்வால்ய யத்னதஹ சாயம் ப்ராதஶ்ச விதிவத் ஸ்தோத்ரமேதத் படேத் சுதீஹி சர்பிஷாக விஷாவாபி சம்யாவேனாத பக்திதஹ தசாம்ஷமானதோ ஹோமம் குர்யாத் சர்வார்த்த சித்தயே நமோ நமோ விஸ்வவிபாவனாய நமோ நமோ லோகசுகப்ரதாய நமோ நமோ விஸ்வஸ்ருஜேஸ்வராய நமோ நமோ முக்திவரப்ரதாய நமோ நமஸ்தே கில லோகபாய நமோ நமஸ்தே கில காமதாய நமோ நமஸ்தே கில காரணாய நமோ நமஸ்தே கில ரக்ஷகாய நமோ நமஸ்தே சகலார்த்திஹர்த்ரே நமோ நமஸ்தே விருஜஃ ப்ரகர்த்ரே நமோ நமஸ்தே கில விஸ்வதர்த்ரே நமோ நமஸ்தே கில லோகபர்த்ரே ஸ்ருஷ்டம் தேவசராசரம் ஜகதிதம் ப்ரஹ்மஸ்வரூபேண தே சர்வம் தத் பரிபால்யதே ஜகதிதம் விஷ்ணுஸ்வரூபேண தே விஸ்வம் சம்ஹ்ருதயே ததேவ நிகிலம் ருத்ரஸ்வரூபேண தே சம்சிச்சியாமிருதசீகரைர்ஹரமஹாரிஷ்டம் சிரம் ஜீவய யோதன்வந்தரி சஞ்ஞயா நிகதித க்ஷீராப்திதோ நிஸ்ருதோ ஹஸ்தாப்யாம் ஜனஜீவனாய கலஷம் பீயூஷ பூர்ணம் ததத் ஆயுர்வேத மரீர சஞ்சன ருஜாம் நாஷாய சத்வம் முதா சம்சிச்சியாமிருத சீகரைர்ஹரமஹாரிஷ்டம் சிரம் ஜீவய ஸ்ரீரூபம் வரபூஷணாம்பரதரம் த்ரைலோக்ய சம்மோகனம் கிருத்வா பாயயதி ஸ்மயஸ் சுரகணான் பீயூஷமத்யுத்தமம் சக்ரே தைத்யகணான் சுதா விரஹிதான் சம்மோஹ்ய சத்வம் முதா சம்சிச்சியாமிருத சீகரைர்ஹரமஹாரிஷ்டம் சிரம் ஜீவய சாக்ஷுஷோததி சம்ப்ளாவ பூவேதபஜஷாக்ருதே சிஞ்ச சிஞ்சாமிருதகணைஶ்சிரம் ஜீவய ஜீவய பிருஷ்டமந்தர நிர்கூண நித்ராக்ஷகமடாக்ருதே சிஞ்ச சிஞ்சாமிருதகணைஶ்சிரம் ஜீவய ஜீவய யாஞ்சாச்சலபலித்ராச முக்த நிர்ஜரவாமண சிஞ்ச சிஞ்சாமிருதகணைஶ்சிரம் ஜீவய ஜீவய தரோத்தார ஹிரண்யாக்ஷ காத க்ரோடாக்ருதே பிரபோ சிஞ்ச சிஞ்சாமிருதகணைஶ்சிரம் ஜீவய ஜீவய பக்தத்ராச விநாஷாத்த சண்டத்வ நிருஹரே விபோ சிஞ்ச சிஞ்சாமிருதகணைஶ்சிரம் ஜீவய ஜீவய க்ஷத்ரியாரண்ய சஞ்சேத குடார கரரைணுக சிஞ்ச சிஞ்சாமிருதகணைஶ்சிரம் ஜீவய ஜீவய ரக்ஷோ ராஜப்ரதாபாப்தி சோஷணாசுகராகவ
சிஞ்ச சிஞ்சாமிருத கணைச்சிரம் ஜீவய ஜீவய பூபாராசுர சந்தோக காலாக்ரே ருக்மிணிபதே சிஞ்ச சிஞ்சாமிருத கணைச்சிரம் ஜீவய ஜீவய வேத மார்கரதானர்க விப்ராந்தியை புத்த ரூபதிருக் சிஞ்ச சிஞ்சாமிருத கணைச்சிரம் ஜீவய ஜீவய கலிவர்ணாஸ்ரமாஸ்பஷ்டதர்மர்த்யை கல்கி ரூபபாக் சிஞ்ச சிஞ்சாமிருத கணைச்சிரம் ஜீவய ஜீவய அசாத்யாஹ் கஷ்ட சாத்யாயே மகாரோகா பயங்கராஹ சிந்திதானாஷு சக்ரேண சிரம் ஜீவய ஜீவய அல்பமிருத்யும் சாபமிருத்யும் மகோத்பாதானுபத்ரவான் பிந்தி பிந்தி கதாகாதைஷ்சிரம் ஜீவய ஜீவய அஹம் ந ஜானே கிமபி த்வதன்யத் சமாஶ்ரயேநாத பதாம்புஜம் தே குருஷ்வ தத்யன்மனசீப்ஸிதம் தே சுகர்மணாகேன சமக்ஷமீயாம் த்வமேவ தாதோ ஜனனி த்வமேவ த்வமேவ நாதஶ்ச த்வமேவ பந்துஹ வித்யாதனாகாரகுலம் த்வமேவ த்வமேவ சர்வம் மம தேவதேவ நமே பராதம் ப்ரவிலோகய ப்ரபோ பராத சிந்தோஷ தயாநிதி ஸ்வம் தாதேன துஷ்டோபி சுத சுரக்ஷதே தயாளு தாதேவ து சர்வதாஸ்மான் அஹஹ விஸ்மரணாதனமாம் சதா கருணயா நிஜயா பரிபூரிதஹ புவி பவான் யதி மேனஹி ரக்ஷகஹ கதமஹோ மம ஜீவனமத்ர வை தஹ தஹ க்ருபயா த்வம் வியாதிஜாலம் விஷாலம் ஹரஹர கரவாளம் சால்ப மிருத்யோகராளம் நிஜ ஜன பரிபாலம் த்வாம் பஜே பாவயாலம் குரு குரு பஹுகாலம் ஜீவிதம் மே சதாலம் நயத்ர தர்மாசரணம் ந ஜானம் வ்ரதம் ந யோகோ ந ச விஷ்ணு சர்ச்சா ந பித்ரு கோவி ப்ரவராமரார்ச்சா ஸ்வல்பாயுஷஸ்தத்ர ஜனா பவந்தி க்ளீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் நமோ பகவதே ஜனார்தனாய சகல துரிதாணி நாஷய நாஷய ஸ்ரௌம் ஆரோக்யம் குரு குரு ஹ்ரீம் தீர்கமாயுர் தேஹி தேஹி ஸ்வாஹா அஸ்ய தாரண தோஜாபாதல்ப மிருத்யுஃ ப்ரஷாம்யதி கர்ப ரக்ஷாகரம் ஸ்திரீணாம் பாலாணாம் ஜீவனம் பரம் சதம் பஞ்சாஷதம் சக்த்யா தவா பஞ்சாதிவிம்சதிம் புஸ்தகாணாம் த்விஜேப்யஸ்து தத்யா தீர்காயுஷாப்தயே பூர்ஜபத்ரே விலிக்யேதம் கண்டே வா பாஹுமூலகே சந்தாரயேத் கர்ப ரக்ஷா பால ரக்ஷா ச ஜாய சர்வே ரோகா விநஷ்யந்தி சர்வா பாதாஃ ப்ரஷாம்யதி குத்ருஷ்டி ஜம்பயம் நஷ்யேத் ததா ப்ரேதாதி ஜம்பயம் மயா கதிதமேதத் தே மிருத சஞ்சீவனம் பரம் அல்ப மிருத்யுஹரம் ஸ்தோத்ரம் மிருதவத் சத்வநாசனம் மயா கதிதமேதத் தே மிருத சஞ்சீவனம் பரம் அல்ப மிருத்யுஹரம் ஸ்தோத்ரம் மிருதவத் சத்வநாசனம் அல்ப மிருத்யுஹரம் ஸ்தோத்ரம் மிருதவத் சத்வநாசனம் இதி சுதர்ஷன சம்ஹிதோக்தம் அமிருத சஞ்சீவன தன்வந்த்ரி ஸ்தோத்ரம் சம்பூர்ணம் ஸ்ரீகுருப்யோ நமஹ ஹரிஹி ஓம். எல்லா நோய்களையும் அழிப்பவனே, தங்கள் கையில் உள்ள அமிர்தத்தை தெளித்து எல்லா நோய்களையும் அழித்து எங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுங்கள் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதை சொல்ல சகல நோய்களும் குணமாகும், நீண்ட ஆயுளை பெறலாம், சகல துன்பங்களும் விலகும், மன அழுத்தம் மற்றும் பதட்டங்களிலிருந்து விடுபடலாம். மகா ரோக நிவாரணியாக சஞ்சீவனியாக செயல்படுகிறது இந்த அமிர்த சஞ்சீவன தன்வந்திரி மந்திரம். அனைவரும் தவறாமல் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.